வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுமா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக எனக்கு ஒரு அட்டகாசமான ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். நான் அதர் தென் காரக்குழம்பு, மருந்து குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து நான் கடலையில் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து அடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறோம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். ஓகேங்களா? வெங்காயம் ஆட் பண்ண உடனேவே இந்த காரக்குழம்புக்கு தேவையான பாதி அளவு கல் உப்பு அதை மட்டும் ஒரு கையளவு சேர்த்துக்கோங்க. மிச்சம் வந்து நம்ம தேவைப்பட்டதுன்னா அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு பாதி சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒருவேளை நம்ம இனிஷியலாக ஜாஸ்தி சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து அரோமாவை கொடுக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. கூடவே இப்போ அடுத்து என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். எஸ், நான் அதுதான் தக்காளி நல்லா சேர்த்தாச்சு. இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். சரிங்களா? வதங்குற வரைக்கும் இதுக்கு நல்லா டைம் கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா இது வதங்கட்டும். சரிங்களா? வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். தக்காளி நல்லா இந்த ஷேப்பே தெரியாமல் நசுங்கணும். அதுதான் வந்து பதம். ஷேப்பே தெரியாமல் நல்லா நசுங்கிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை வதக்கலாம். சரிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வெங்காயம் தக்காளி ஒரு 7 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆகிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. பார்த்திங்களா? தக்காளி வந்து ஷேப்பே தெரியாமல் மாறிடுச்சு. பாருங்கள், இதுதான் வந்து பதம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியில் வந்து மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ கரைச்சி இந்த இது இருக்கு இல்லையா, வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகு, சீரகம், வெந்தயம் இது 3 நான் ட்ரையாக வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ வந்து இந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இது வந்து நல்லா வந்து இந்த நெஞ்சில் இருக்க சளி எல்லாத்தையுமே கரைச்சிரும். அதே சமயம் வெந்தயம் வந்து உடம்பை வந்து நல்லா கூலாக வச்சுக்கும். சரிங்களா? இது என்னென்னு தெரியுதுங்களா? சுக்குமல்லி கருப்பட்டி. இது வந்து நம்ம இந்த குழம்புல ஒரு கட்டி சேர்த்துக்கலாம். இந்த கருப்பட்டி வந்து எப்போவுமே உடம்புக்கு நல்லது இல்லையா, அதனால் வந்து நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அது வந்து டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ திரும்பவும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றின எண்ணெய்லாம் மேலே வந்து அட்டகாசமான மருந்து குழம்பு சூப்பராக தயாராகிடுது. இது வந்து தயிர் சாதம், அது முக்கியமாக